எக்யூப்மெண்ட் காரங்க யூடியூப்ல பார்க்கலாமா போட்டுருவோம் இவ்வளோ பக்கத்தில் இவன் உங்கள் முன்னாள் JPR அணி நட்சத்திர ஆட்டக்காரர் சூப்பர்ராஜ். இவர் வந்தாருன்னா 2 பாயிண்ட் எடுக்காம போக மாட்டாரு. பார்த்த மாதிரி அந்த பயணம் மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க எப்போ பார்த்துன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆமாண்ணா அவன் அவன் அந்த பையன் இல்லை அவன் இல்லை அவன் இல்லை அதே பையன். இது உங்கள் முன்னாள் JPR அணி நட்சத்திர ஆட்டக்காரர் அஜித் அஜித் அஜித். இவர்தான் சமீபத்தில் நடந்த போட்டியில் சைக்கிளை வென்ற மேன் ஆஃப் த மேட்ச் ஆட்டக்காரர். இவர் வந்தாருன்னா 2 பாயிண்ட்டுக்கு மேல எடுக்காம போகவே மாட்டாங்க. நியூபர்ஸ் அணி நட்சத்திர ஆட்டக்காரர் ஸ்டாப். அருமையான படி நண்டுபடி 1 பாயிண்ட் JPR. ஸ்கோரர் சுரேஷ் அவர்கள் மேட்சை பார்க்காமல் ஸ்கோரை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கரெக்டா பண்றீங்களா? செல்லா எங்க இருந்தாலும் ஸ்கோரர் செல்லா எங்க இருந்தாலும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஆர்டருக்கும் ஸ்ரீ கிரீடா மண்டல் மற்றும் வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னாச்சு? One point JPR. 2 point. 4 point. Score right out. Okay okay. ஏன்னா இங்க நாங்க கம்ப்யூட்டர் வச்சிருக்கோம். நீங்க தப்பு பண்ண கண்டுபிடிச்சிடும். One point JPR. JPR 1 point मिला रे. कोई क्या शांत रहे ना, खेलने तो मत मत दे. घर जा घर पे पकड़. जो जिसना जीत और चला मैं दिन रोटी चला शांत रह रही है. जाली तो जा रही है कि ले चुप है लाइन से बाहर जाए. अच्छा मोड से कंट्रोल
वो आगे रिमोट से कंट्रोल डोरा இது கட்டா Don't jab it. Whoa. Stop. Order ya. दो अंपायर कबड्डी क्रिकेट में तो 3 रहते हैं अंपायर, 2 लेग रहते हैं और एक सामने का रहता है। तो अंपायर कितना मालूम है एक जगह डिजिटल है उसके पीछे नहीं है वो बताया चला लंबू पकड़े नहीं लेकिन आउट हो गए टाइम के आगे तक Super Tiger, 2 point new books. छोटा वाला नहीं आ रहा है वो जो बैठा लाल जूता वाला नहीं है वो जल्दी नहीं आता जब ये चीज़ हम करते हैं तो जाए वो बहुत आते हैं माँ जी எல்லாம் பயங்கரம் ಒಂದು ಸೈಡ್ ಐತೆ 10 ಐತೆ அடுத்து ஆடுறதுக்கு மறுபடியும் கண்டுபிடி 1 point JPR ஸ்ரீ கிரீடா மற்றும் வின்னர்ஸ் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய கடைசி ஆட்டம் ஸ்ரீ கிரீடா மற்றும் வின்னர்ஸ்.
அடுத்து ஆட இருக்கும் ஸ்ரீ கிரீடா மற்றும் வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். JPR அணி நட்சத்திர ஆட்டக்காரர் சுப்புராஜ் அவர்கள் ஒரு ரைடில் 3 புள்ளி எடுத்து வந்தார். அவருக்கு ரூபாய் 1 வழங்க மாட்டோம். இல்ல அது 500 ரூபாய் இருக்கு. யாரு 3 பாயிண்ட் எடுத்து வந்தாலும் 500 ரூபாய். 1 catcher down, 1 point JPR. 1 point JPR. ஆன் பண்ணியாச்சு வீடியோ. இல்ல இது வராது. மேல பாருங்க. 2 point new bird. ಪಟ್ಟ ಬರ್ದಿಲ್ಲ ಇದಾವಾಗ ಲೋಡಿಂಗ್ ಆಗುತ್ತೆ. அது 1 catcher down, 1 point. மேல பாருங்க. மேல ஓடிட்டு இருக்கல ரெக்கார்டிங். 1 point JPR. மேல சரி வட்லா. Super 3 points number. 3 points என்று யார் பேரனது கோச் பேர கேட்டு 500 ரூபாய் எண்ணி கொடுக்க மாட்டேன். ஒருத்தருக்கு தான் அருமையான பிடி, அருமையான பிடி. இதுக்கு எல்லாரும் கை தட்டலாம். அருமையான பிடி. 1 point new bird. டைம் அவுட் எடுத்தாங்க. கோச் யாருப்பா அந்த டீமுக்கு? ஒரு நுள்ள மிஸ் ஆயிட்டு. யாரெல்லாம் டைம் அவுட் எடுக்காங்க? கோச் நீங்க கேட்க மாட்டீங்களா? ஏதோ பிரச்சனை கேளுங்க நீங்க. ஆட்டம் மிக விறுவிறுப்பான நிலையை எட்டியுள்ளது. JPR அணியினர் 13 புள்ளியும் அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் நியூபர்ஸ் அணியினர் 9 புள்ளி எடுத்துள்ளனர். கடைசி 1 point நியூபர்ஸ். JPR அணி நட்சத்திர ஆட்டக்காரர், சைக்கிளை வென்ற நட்சத்திர ஆட்டக்காரர். One plus two, 3 point. ஈக்குவலா? 2 நியூபர்ஸ். ஆட்ட சமநிலை 13-13. கோச் மட்டும் சொல்லி கொடுங்க, மற்றவங்க யாரும் சொல்லி கொடுக்காதீங்க. தண்ணி வெளியில இருந்து யாரும் எதுவும் போடாதீங்க, நாங்களும் உள்ள போட்டுக்கிறோம். ஃபர்ஸ்ட் நல்லா ஆடும். இது உங்கள் முன்னால் JPR அணி நட்சத்திர ஆட்டக்காரர் விவேக். கடைசி 5 நிமிடத்தில் கலக்கும் நட்சத்திர ஆட்டக்காரர் நல்ல முயற்சி.
மேட்சும் பார்ப்பாரு விளையாடுவோம் செய்வார் அம்பரிங்கும் பண்ணுவார் அருமையான ஆட்டக்காரர் கடைசி 4 நிமிடம் only 1 point JPR third ride one point JPR கபடி கபடின்னு பாடுங்க இல்லைன்னா வேற ஏதாவது பாட்டு பாடுங்க கடைசி 3 நிமிடம் டைம் அவுட் எடுத்துருங்க 2 பேருமே கேட்காங்க திமாகல எங்களுக்கு வேண்டாம் உங்களுக்கு தான் கொடுக்க முதலில் டைம் அவுட் எடுத்தனால் JPR அணியினர் டைம் அவுட் உங்களுக்கு நியூபர்ஸ் அணி நட்சத்திர ஆட்டக்காரர் 7 புள்ளி வித்தியாசத்தில் JPR அணியினர் முன்னிலை காலையில் ராத்திரி எடுத்தாங்க கடைசி 2 நிமிடம் இப்ப இவங்களுக்கு டைம் அவுட் அப்புறம் பண்ண முடியும் முன்ன போயிடா இல்ல 1 point number 1 bonus third round மிக விறுவிறுப்பான ஆட்டம் 1 புள்ளி தான் வித்தியாசம் அருமையான புள்ளி ஆட்டம் சமநிலை இப்பதான் கோச்சு கை கட்டுறாங்க என்ன தட்டுங்க கோச்சு சந்தோஷம் கைத்துட்டு கடைசி 1 நிமிடம் கடைசி 1 நிமிடம் ஒன் பாயிண்ட் வெயிலிருந்து யாரும் கை தட்டாதீங்க இவன் இறங்கும்னு பார்த்தேன்ல இல்ல நீங்க இருக்கு கோபப்படுறாங்க யாரு சூப்பர் மேட்ச்
முன்னாள் நட்சத்திர ஆட்டக்காரர் சாம். அருமையான ஆட்டம். 2 புள்ளி வித்தியாசத்தில் JPR அணியினர் வெற்றி பெற்றது என்று அறிவிக்கப்படுகிறது. கடைசி ரவுடி அணியை சேர்ந்த வீரர் பெயர் தெரியல, தயவுசெய்து மேடைக்கு வந்து தங்களது பணித்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சூர்யா, JPR அணியை சேர்ந்த சூர்யா அவர்கள் மேடைக்கு வருமாறு